பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு சோம்பு போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வரவும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள் நல்லா கிண்டி பரட்டி விட்டுக்கோங்க. பாவக்காயில் குழம்பு வச்சா அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொதித்ததுக்கப்புறம் பாவக்காயை போடுங்க. பாவக்காயை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவில் பாவக்காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மசாலா, புளி மசாலா சேர்த்துக்கோங்க. புளி மசாலாவை நல்லா பரட்டினதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வந்தோடனே புளி தண்ணி சேர்த்து திருப்பியும் கொதிக்க வைங்க. பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி.